ஓம் ஸ்ரீ குருவே நமக. ஒரு சமயம் மகிழ்சாபதியுடன் பாபா மசூதியில் இருந்தபோது அவருக்கு திடீரென்று தாம் ஒரு காலத்தில் பலகையின் மேல் படுத்துறங்கிய ஞாபகம் வந்தது. 1.25 சாண் அகலமிருந்த மரப்பலகை இரு பக்கங்களிலும் கிழிந்த ஆடைகளால் பிணைக்கப்பட்டு மசூதியின் கூரையிலிருந்து ஒரு ஊஞ்சலை போல் தொங்கவிடப்பட்டது. யாரும் இருட்டில் படுத்து உறங்கக்கூடாது. ஆகவே தலைமாட்டிலும் கால்மாட்டிலும் விளக்குகளை எரிய விட்டு கொண்டு பாபா இரவில் மரப்பலகையின் மேல் படுத்து உறங்குவார். ஏற்கனவே இந்த காதை குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த மரப்பலகை மேல் உத்தரத்திலிருந்து மிக அருகில் இருக்கும். கீழிருந்து ஏற முடியாதவாறு மிக உயரத்தில் இருக்கும். சாயி எவ்வாறு ஏறுவார், அந்த பலகையின் மீது இறங்குவார் என்று அதை கண்டுபிடிப்பதற்கு நிறைய பேர் முயன்று யாராலும் அந்த அதிசயத்தை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதையெல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம் முந்தைய அத்தியாயங்களில். இப்பொழுது ஒரு சமயம் அந்த பலகையின் மகிமையை பாபா உணர்ச்சி பெருக்குடன் வர்ணித்தார். பிறகு அந்த பலகையில் படுத்துறங்கும் பழக்கத்தை விட்ட பிறகு சாயி அதை பற்றி ஞாபகமாக குறிப்பிட்டு உணர்ச்சி பெருக்குடன் வர்ணிக்கிறார். அதை கேட்ட அவரின் பக்தரான காகா சாஹேப்பின் மனதில் உடனே சாயி இவ்வாறு குறிப்பிடுகிறாரே என்று பாபாவிடம் கூறுகிறார். நீங்கள் மரப்பலகையில் தூங்க விரும்பினால் நான் மறுபடியும் ஒரு பலகையை தொங்கவிடுகிறேன். அதன் பின்னர் நீங்கள் பலகையின் மேல் நிம்மதியாக படுக்கலாம் என்று கூறுகிறார். பாபா அவருக்கு பதிலுரைக்கிறார், மகிழ்சாபதியை கீழே விட்டுவிட்டு நான் எப்படி தனியாக தூங்க முடியும்? ஆகவே தற்பொழுது இருப்பது போல் கீழே இருப்பதே எனக்கு திருப்தி என்று குறிப்பிடுகிறார். இதை கேட்ட காகா மிகுந்த அன்புடன் மீண்டும் சொன்னார், அப்படியானால் நான் இன்னொரு பலகையையும் தொங்க விடுகிறேன். நீங்கள் ஒரு பலகையிலும் மகிழ்சாபதி 2வது பலகையிலும் படுத்துறங்கலாம் என்று கூறுகிறார். பாபா இதற்கு என்ன பதில் உரைத்தார் என்பதை கேளுங்கள் என்கின்றார் ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் ஆசிரியர் ஹேமாட் பந்த். மகிழ்சாபதியால் பலகையில் தூங்க முடியுமா என்ன? எவர் அங்கமெல்லாம் நற்குணங்கள் நிரம்பியவரோ அவரே மரப்பலகையில் படுத்து உறங்க முடியும். பலகையில் படுப்பது சுலபமா என்ன? என்னை தவிர வேறு யாரால் பலகையில் படுக்க முடியும்? தூக்கத்தை விரட்டிவிட்டு கண்களை திறந்து கொண்டு இருக்க முடிந்தவர்தான் பலகையில் படுக்கலாம். நான் படுக்கப் போகும்போது மகிழ்சாபதிக்கு ஆணையிடுகிறேன், கையை என்னுடைய இதயத்தின் மேல் வைத்துக்கொண்டு எதிரில் உட்கார்ந்திரும் என்று. அந்த வேலையை கூட அவரால் செய்ய முடிவதில்லை. உட்கார்ந்தவாறே தூங்கிவிடுகிறார். அவருக்கு பலகையால் பயன் ஏதும் இல்லை. மரப்பலகை எனக்கு தான் படுக்கையாகும். இவ்வாறு சாயி குறிப்பிடுகிறார். மேலும் சாயி, என்னுடைய இதயத்தில் நாமஸ்மரணம் இடைவிடாது ஓடிக்கொண்டிருக்கிறது. நீர் உம்முடைய கையை வைத்து என்னை கண்காணியும். நான் தூங்குவதாக தெரிந்தால் என்னை எழுப்பிவிடும் என்று மகிழ்சாபதியிடம் ஆணையிட்டிருந்தேன். ஆயினும் அதை விடுத்து அவரே தூங்கிவிடுகிறார். அவருடைய கை கல் போல் கனக்கிறது. பகத் என்று நான் விழிக்கும்போது அவருடைய கண்களிலிருந்து தூக்கம் கலைந்து அவர் என்னை பார்க்கிறார். தரையிலேயே நிலைப்பட உட்கார முடியாதவர், ஸ்திரமான ஆசனம் இல்லாதவர், தூக்கத்திற்கு அடிமையாகிய மனிதர் உயரத்தில் எப்படி தூங்க முடியும் என்று பாபா குறிப்பிட்டுவிட்டு மேலும் ஒரு முக்கியமான அறிவுரையை கூறுகிறார். உன்னுடைய இயல்பு நிர்ணயிக்கும் வழியில் நீ நட, மற்றவருடைய இயல்பு நிர்ணயிக்கும் வழியில் அவர் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் இயல்புக்கு எதிராக செயல்படாதே. இந்த அறிவுரையை பக்தர்களின் மீதிருந்த அனுராகத்தினால் பாபா சமயம் பார்த்து கூறினார். சாயிநாதரின் செய்கைகள் மனித அறிவு கெட்டாதவை. ஹேமாட் அவருடைய பாதங்களில் இணைந்துகொள்கிறேன். கிருபையுடன் என்னை ஆசீர்வதித்த காரணத்தினால் அவரும் என்னை அகண்டமாக நினைவு கொள்கிறார். எல்லோருக்கும் சேமம் உண்டாகட்டும். ஞானிகளாலும் சான்றோர்களாலும் உணர்வூட்டப்பட்டு சாயி பக்தன் ஹேமாட் பந்தால் இயற்றப்பட்ட ஸ்ரீ சமர்த்த சாயி சச்சரித்திரம் என்னும் காவியத்தில் குருபாத மகிமை என்னும் 45வது அத்தியாயம் முற்றும். ஸ்ரீ சத்குரு சாயிநாதருக்கு அர்ப்பணமாகட்டும். சுபம் உண்டாகட்டும். குருபாதமே
கதி.